முருகா, நான் திருக்குறள் கூறப்போகிறேன். இனிய உலகாக இன்னாத குரல் கனியிருக்க காய் கலந்தற்று. இனிமையான சொற்கள் இருக்கும்போது தீமையான சொற்களை பயன்படுத்தக்கூடாது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனும் ஞானத்தின் மான பெரிது. ஒருவர் ஆபத்தில் செய்த உதவி உலகை விட பெரியதாக காணப்படும். நன்றி மறப்பது நன்றென்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. ஒருவர் செய்த நன்றியை எப்போதும் மறக்கக்கூடாது. அவர் செய்த தீமையை அப்போதே மறக்க வேண்டும். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓங்கப்படும். ஒழுக்கமாக இருக்க வேண்டும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தன்னை தோல்பவரை நிலம் பொறுத்துக் கொள்வது போல பிறர் தம்மை இகழ்ந்து பேசும்போது பொறுத்துக் கொள்ள வேண்டும். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்டதால், ஒரு தாய் தன் மகனை ஈன்ற போது பெறுகின்ற சந்தோஷத்தை விட அவன் மற்றவர்களால் புகழ்ந்து பேசும்போது படுகின்றார். அன்பிற்கு முன்போ அடைக்குந்தால் ஆர்வலர் புன்கண்ணீர் பூச தரும். அன்புடையவரின் சிறு கண்ணீரே பலரும் அறிய வெளிப்படுத்திவிடும். அன்பும் மரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பு நெறி அறிவு நெறி தவறாமல் வாழ வேண்டும். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். இறைவனது திருவடிகளை நினைப்பவரால் மட்டுமே பிறவி பெருங்கடலை கடக்க முடியும். வாய்மை எனப்படுவது யாதேனின் யான் தோன்றும் தீமை இல்லாத சொல். உண்மை என்பது யாருக்கும் தீங்கு தராத சொல்லாக அமைய வேண்டும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. மணலை தோண்ட தோண்ட நீர் வருவது போல் நம் கற்க கற்க அறிவு வளரும். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இரும்ப இல. விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை நினைப்பவர்களுக்கு துன்பம் இல்லை. முகநக நட்பது நட்பன்று நெஞ்ச அகநக நட்பது நட்பு. இன்முகத்தோடு பழகுவது நட்பல்ல, இதே அளவில் பழகுவதே நட்பாகும். எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. சான்றோருக்கு விளக்கு என்பது பொய் சொல்லாமையே ஆகும். செல்வத்தின் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கல்வி மட்டுமே சிறந்த செல்வம் ஆகும். நன்றி.